ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரேக்கோல்டு கீசர் அதோட ஒயரிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதோட ஒயரிங் மட்டும் இல்லை, அது ஒர்க் ஆகலைன்னா என்னென்ன பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ரேக்கோல்டு கீசரோட காயில் எடுத்துருக்கேன். ஆல்மோஸ்ட் அதில் காயில் இந்த மாதிரி தான் வரும். இது பார்த்திங்கன்னா அங்கே 4 ஸ்க்ரூ இருக்குது இல்லையா, இதுதான் அந்த டேங்க்கில் ஃபிட் ஆகும். அதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள், இது எர்த்திங் கனெக்ஷனுக்காக. ஏன்னா நான் ஃபஸ்ட்டே ஏன் சொல்கிறேன்னா அங்கே எர்த்திங்ன்னு, இது மேலே தெர்மோஸ்டாட்டர் போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியாது, இது மூடிக்கும். அதனால நான் எர்த்திங் இங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி காட்டுறேன். ஓகே, இப்போ நான் கீசரோட காயில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தெர்மோஸ்டாட்டர் எடுத்திருக்கேன். இந்த தெர்மோஸ்டாட்டர் பார்த்திங்கன்னா இந்த பைப் மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து இதுக்குள்ளே ஃபிட் ஆகும். அதே மாதிரி இது பின்னாடி 2 பின் இருக்குது, அந்த 2 பின்னும் இங்கே ஃபிட் ஆகும். அதையும் காட்டுறேன், அது எப்படி ஃபிட் பண்ணணும். அதே மாதிரி இதை வந்து இங்கே வச்சு ப்ரெஸ் பண்ணாவே ப்ரெஸ் ஆகிடும். ஓப்பன் பண்ணும்போது இழுக்கணும், அதை இழுத்துமனா வந்துடும். ஓகே, இதை எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக இதுக்குள்ளே அந்த பைப் மாதிரியும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே அந்த 2 பின்னும் இதில் ஃபிட் ஆகும். முக்கியமாக அந்த 2 பின்னு கரெக்டாக உக்காரணும், அது ரொம்ப முக்கியம். நம்ம தெர்மோஸ்டாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது அந்த 2 பின்னு கரெக்டாக உக்காரணும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒர்க் ஆகலைன்னா என்னென்ன பண்ணுன்றதையும் நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஒயரிங் பார்த்துடலாம், அப்போ தான் புரியும் நம்மளுக்கு கரெக்டாக என்ன பண்ணணுன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அது உள்ள நான் ஃபிட் பண்ணி ஆயிடுச்சு. ஸோ ஃபிட் பண்ணால் இந்த மாதிரி தான் நான் ஆல்ரெடி அந்த வீடியோவில் காமிச்சு இல்லையா, அதே மாதிரி தான். அதை ப்ரெஸ் பண்ணணும், போடும்போது ப்ரெஸ் பண்ணணும், எடுக்கும்போது இழுத்தா வந்துடும், அவ்வளோதான். வேறு ஏதோ அதுக்கு ஸ்க்ரூவெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, அடுத்ததாக அங்கே பார்த்தீங்கன்னா இந்த தெர்மோஸ்டாட்டரில் இப்படி ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஃபோட்டோவில் கரெக்டாக தெரியல உங்களுக்கு, ஆனால் அங்கே எல்லுன்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடில் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 1ன்னு கொடுத்துருப்பாங்க, 2 கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா லைனுக்கு, அதாவது பேஸ், நியூட்ரல், இண்டிகேட்டர். இதில் பேஸ் நியூட்ரல் மாறினாலும் எதுவும் ஆகாது, ஆனால் அதில் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நான் ஒரு க்ரீன் இண்டிகேட்டரும் ஒரு ரெட் இண்டிகேட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 3 பின் டாப் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 3 பின் டாப்பில் இங்கே எல்லுன்னு இருக்கும், இங்கே என்னன்னு இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து இப்படி தான். அதாவது இதில் கன்ஃபியூஸ் ஆகிடுதுங்க. அதாவது அது உள்ளே பார்த்தீங்கன்னா கீசரை பொறுத்த வரையும் ஒரே ஒயரில் 3 ஒயர் வரும். அந்த 3 ஒயரில் இந்த மாதிரி ரெட் இருக்கும், பிளாக் இருக்கும், ஒரு க்ரீன் இருக்கும். க்ரீன் இல்லைன்னா கூட வேறு மாதிரி கலர், அதுவும் காட்டுறேன் நான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேஸ் டைரெக்டாக எடுத்துன்னு போய் இங்கே எல்லுன்னு இருக்கு இல்லையா, இங்கே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நியூட்ரல் டைரெக்டாக வந்து எண்ணுக்கு வந்துடுச்சு, இந்த இடத்துல கொடுத்துட்டேன். ஸோ இது 2 கனெக்ஷன் கொடுத்தாவே கீசர் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலாக அது இண்டிகேட்டர் இல்லைன்னாலும் எல்லா கீசருமே ஒர்க் ஆகும். ஆனால் இண்டிகேட்டர் எதுக்கு கொடுக்குறோன்னா, நம்ம அது ஒர்க்கிங்கில் இருக்கா ஆஃபில் இருக்கா எதுவுமே தெரியாதுன்றதுக்காக தான் இண்டிகேட்டர் கொடுக்குறோம். ஓகே, இப்போ இண்டிகேட்டர் கனெக்ஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், எர்த்திங். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன், எர்த்திங் கீசருக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு. அதாவது கீசருக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே எர்த்திங் ரொம்ப முக்கியம். அது சொல்லப்போனால் உயிரவே காப்பாற்றும் எர்த்திங் இருந்தால். அப்புறம் இந்த க்ரீன் வந்து க்ரீன் தான் எர்த்திங். சில கீசரில் வந்து க்ரீன் இருக்காது, எல்லோ அண்ட் க்ரீன் மாதிரி இந்த மாதிரி லைன் கொடுத்துருப்பாங்க. அதனால் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, க்ரீன் இருந்தால் தான் எர்த்திங்கா அப்படின்னு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா பேசிக்கும் தெரியாதவங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். இப்படி இருந்தாலையும் அதுவும் எர்த்திங் தான். ஓகே, இப்போ நம்ம இண்டிகேட்டருக்கு கனெக்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நியூட்ரல் டைரெக்டாக இண்டிகேட்டருக்கு இதுக்கு ஒன்று போயிடுச்சு, இதுக்கு ஒன்று போயிடுச்சு. அதாவது இந்த இடத்துலேருந்து இங்கே வந்து ரேக்கோல்டு கீசரை பொறுத்த வரையும் ஒரு பின்னு மாதிரி இருக்கும். பின்னை இதில் ப்ரெஸ் பண்ணணும், அப்படி தான். இந்த இடத்துல பின்னை ப்ரெஸ் பண்ணால் போதும். நியூட்ரல் இங்கே பாருங்கள், இங்கேருந்து கரெக்டாக நியூட்ரல் இங்கே வரணும். அதே மாதிரி பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இண்டிகேட்டருக்கு இங்கேயும், அதாவது இந்த எல் கொடுத்துருக்குல்ல, இங்கே பேஸ் கொடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கீசர் ஆன் பண்ண உடனே இந்த ரெட் இண்டிகேட்டரும் ஸ்டார்ட் ஆகும், க்ரீனும் ஸ்டார்ட் ஆகும். இது பாருங்க, க்ரீன் லைன் கொடுத்துட்றேன் நான் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்தா கீசர் ஆன் பண்ண உடனே ரெட் இண்டிகேட்டர் ஸ்டார்ட் ஆகும், க்ரீனும் ஸ்டார்ட் ஆகும். அதாவது கீசர் ஃபுல்லாக ஹீட் ஆகிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த க்ரீன் லைட் ஆஃப் ஆகிடும். அது அந்த மாதிரி கனெக்ஷன் தான் இங்கே உங்களுக்கு காட்டியிருக்குது. ஓகே, இப்போ கீசர் ஒர்க் ஆகலைன்னா நம்ம என்ன பண்ணோம் அதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா, நம்ம காயில் எப்படி செக் பண்ணணும்னு சொல்கிறேன். இதில் காயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 பின் இருக்கு இல்லையா, அங்கே மல்டிமீட்டர் வச்சிங்கனாலையும் உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் காட்டாது, டைரக்ட் மாதிரி தான் காட்டும். அதே மாதிரி தான்
நீங்கள் 110ல் செக் பண்ணாலே டைரெக்டாக தான் அங்கே ஃபுல்லாக ப்ளோ ஆகும். அதாவது நார்மலாக பல்ப் வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான், கொஞ்சம் கூட டிம் ஆகாது. அதனால் நீங்கள் காயில் போயிடுச்சின்னு நினச்சிடாதீங்க, டைரெக்ட் ஆகிடுச்சு காயில் போயிடுச்சின்னு. மெயினாக காயில் போனால் என்ன பிரச்சனை வரும்னா, காயில் போச்சுன்னா இது மேலே கிரவுண்டிங் வர ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா கண்டினியூட்டியே வராது. இது ரெண்டுத்தில் தான் காயில் போயிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ கீசர் ஒர்க் ஆகணும்னு நம்ம என்ன பண்ணணும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலைன்னா ஃபஸ்ட்டு இந்த பின் இருக்கு இல்லையா, இதில் இருக்கும், இதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா இது எலக்ட்ரிக் பவர் வருதான்னு ஃபஸ்ட்டு அதை செக் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டெஸ்டர் வச்சு பாருங்கள். இந்த பாருங்க, இந்த மாதிரி டெஸ்டர் வச்சா ஒரு சைடு மட்டும்தான் எரியணும், ரெண்டு சைடும் எரியக்கூடாது. ரெண்டு சைடு எரிஞ்சுன்னா கீசரோட ப்ராப்ளம் இல்லை, எலக்ட்ரிக்கோட ப்ராப்ளம் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லை, இதில் நியூட்ரல் ஒரு வேளை கட் ஆகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்ககிட்ட உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பெட் லேம்ப்பு, லைட்டோ இல்லைன்னா இந்த மாதிரி ஆல் அவுட் அந்த மாதிரி ஏதாவது போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா அந்த இண்டிகேட்டர் வந்துச்சுன்னா இந்த பாயிண்டில் பிரச்சனையே இல்லை. அப்போது நம்ம கீசரை தான் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கணும். ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, அதுக்கப்புறம் ஜாஸ்தி ஃபால்ட் வர்றது இந்த 3 பின் டாப்லேயும் வரும். அதாவது இங்கே 3 ஒயர் கனெக்ட் பண்ணுவோம் இல்லையா, ரெட்டு, பிளாக்கு, க்ரீனு. இதில் ஏதாவது கட் ஆகிருக்கா பாருங்கள். அதாவது க்ரீன் கட் ஆனாலே ஒர்க் ஆகும். ஆனால் க்ரீன் கட் ஆன ஒர்க் ஆனாலையும் நீங்கள் க்ரீன் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். கீசர் ஏதாவது பிரச்சனை ஆகும்போது எர்த்திங் ரொம்ப முக்கியம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால் க்ரீன் கண்டிப்பாக போடணும். இதில் இந்த ஒயர் கட் ஆகிருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ஒயர் கட் ஆகிருக்கலாம். ஓகே, இதுவும் சரியாக இருக்குன்னா அதுக்கப்புறம் கீசரில் இந்த டாப்பு இங்கே இங்கே கேப் இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி இதில் ப்ராப்ளம் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒயர் விடும், அப்படி இல்லைன்னா இங்கே ஒயர் பர்ன் ஆகும். சப்போஸ் இங்கே பர்ன் ஆகிருக்கலாம், இல்லை இங்கே பர்ன் ஆகிருக்கலாம். ஒருவேளை அப்படி பர்ன் ஆயிருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போடுங்க. எது செஞ்சாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உஷாராக செய்யணும். கரண்ட்டு ரொம்ப டேஞ்சர். ஸோ சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு வேளை கட் ஆகிருந்தால் கட் பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்க. சப்போஸ் இதுவும் பிரச்சனை இல்லை, இங்கேயும் பிரச்சனை இல்லைன்னா நம்ம செக் பண்ண வேண்டியது தெர்மோஸ்டாட்டர் போனாலும் இந்த பிரச்சனை இருக்குது. தெர்மோஸ்டாட்டர் எப்படி செக் பண்ணணும்னு காட்டுறேன். ஸோ தெர்மோஸ்டாட்டர் எப்படி பண்ணணும்னா, அதாவது அதை செக் பண்ணுறது எப்படின்னா, அதாவது தெர்மோஸ்டாட்டர் கீழே இந்த மாதிரி 2 பின் இருக்குது இல்லையா, அது ரெண்டும் ஒரு ஒயர் போட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா ஷார்ட் பண்ணிடுங்க. அதாவது டெஸ்டிங்காக மட்டும்தான், டெஸ்டிங் முடிஞ்சது இதை எடுத்துடணும். இந்த மாதிரி ஷார்ட் பண்ணிடுங்க. ஷார்ட் பண்ணிவிட்டு தெர்மோஸ்டாட்டரில் இங்கே பாருங்கள் 65 டிகிரியோ இல்லை 30 டிகிரி எவ்வளோவாவது வச்சுட்டு இப்படி ரெண்டும் கனெக்ட் பண்ணும்போது மல்டிமீட்டரில் 001 வருது இல்லையா, இது 000வும் வரும் சம்டைம். அதனால் எப்படி வந்தாலும் அது நல்லா இருக்குன்னு அதை மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி வச்சுக்கின்னு இது செக் பண்ணும்போது இந்த மாதிரி டிஸ்பிளே வரும். அதே மாதிரி தான் சேம் இதே மெத்தடு தான். இந்த 2 பின்னில் டெஸ்ட் லேம்ப் வச்சா டெஸ்ட் லேம்ப் ஃபுல்லாக எரிஞ்சால் தெர்மோஸ்டாட்டர் நல்லா இருக்கு போலன்னு அர்த்தம். அது இல்லாத அதுக்கப்புறம் இந்த தெர்மோஸ்டாட்டரில் இன்னொரு ப்ராப்ளமும் வரும். இங்கே ஒரு ட்ரிப்பர் வரும். அதாவது இந்த கீசரை பொறுத்த வரையும் ட்ரிப்பர் செப்பரேட்டு, தெர்மோஸ்டாட்டர் செப்பரேட் கிடையாது, ரெண்டுமே இதுக்குள்ளவே இருக்குது. அந்த ட்ரிப்பாக இருந்தால் என்ன பண்ணணும்னு, அதை எப்படி ஆன் பண்ணணும் காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே தான் இந்த மார்க் கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே தான் ட்ரிப்பர் வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த கேப்பை கழட்டணும். அதாவது நீங்கள் கீசரில் இந்த பிரச்சனை ஆச்சுன்னா கீசர் மொத்தம் கீழே இறக்கிட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. கீசர் வாலில் இருக்கும்போதே நீங்கள் நான் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொன்றையும் நீங்கள் பண்ணலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் பண்ணலாம். ஏன்னா கீசரை வந்து ஃபுல் லோடிங் இருக்கும்போது, அது ஃபுல் தண்ணி உள்ளே இருக்கும்போது எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் சொல்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்பர் அது எப்படி பண்ணணும்னு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த கேப் எடுத்துருங்க. அந்த கேப்பை எடுத்துகிட்டு இதை லைட்டாக அப்படி திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் சுவிட்சு. இங்கே பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. அது அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். ஸோ அது ட்ரிப் இருந்தாலையும் கீசர் ஒர்க் ஆகாது. மறுபடியும் அதே மாதிரி கேப் போட்டுட்டு நீங்கள் அதை ஜாஸ்தி பண்ணி விட்ருங்க இந்த மாதிரி. ஓகே, ஸோ அப்படி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கீசர் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இவ்வளோ தான் பிரச்சனை வர்றதே. ஆனால் இன்னொரு பிரச்சனையும் வருது இதில். தெர்மோஸ்டாட்டர் மொத்தமாகவே போனால் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நான் காட்டுறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து அது எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் செக் பண்ண. சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நாங்கள் எப்படி நார்மலாக ஒரு கீசர் ஒர்க் ஆகலைன்னா எப்படி செக் பண்ணுவோன்றதையும் நான் காட்டுறேன். அந்த மாதிரி எல்லா தெர்மோஸ்டாட்டருமே ரேக்கோல்டுதுன்னு கிடையாது, எல்லா தெர்மோஸ்டாட்டருமே நம்ம ஹீட் பண்ணி செக் பண்ணலாம். அதுவும் ஜஸ்ட் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். தெர்மோஸ்டாட்டர் எப்படி செக் பண்ணுன்றதை இந்த வீடியோவில் காட்டுறேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அதுக்கு 110 போர்டு எடுத்திருக்கேன். 110லேருந்து எல் இருக்கு இல்லையா, எல்லில் ஒரு ஒயரும்
அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் எல்லுக்கு கீழேயே ஒரு பின் இருக்கும். ஸோ அதை செக் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. அதில் தான் ஜாஸ்தி பிரச்சனை அங்கே தான் வருது. அதனால் அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளிப்பும் பண்ணலாம், ஒரு ஒயர் வச்சு முறிக்கலாம். அப்படி பண்ணிவிட்டு அந்த ஒயரை இன்னொரு, அதாவது 1 டன்னோட ஒயர் இன்னொன்றுத்தில் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணதும் கண்டினியூட்டி இருந்தாலே அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நான் கம்மியாக வச்சுக்கிறேன். அதை வந்து ஸ்டார்டிங்கில் இது ஸ்டார்டிங், ஸோ இது ஸ்டார்டிங். இப்போ இது ஆட்டோமேட்டிக் ஆகுதா இல்லையா, அதாவது ஹீட் ஆன உடனே இது கட் ஆஃப் ஆகுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறது தான் இதில் காட்டிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை ஹீட் சூடு பண்ண போகிறேன். நான் அதாவது மேட்ச் பாக்ஸை வச்சு நான் சூடு பண்ணுறேன். அது சூடு பண்ணாவே அது ஆஃப் ஆகணும். அதாவது ஒரு தீக்குச்சி முடிகிறதுக்குள்ளே ஆஃப் ஆகிடாது. ஸோ அப்பயே தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு தீக்குச்சி இல்லைன்னா 2வது முறை காட்டினீங்கன்னாவும் ஆஃப் ஆகணும். அது ஆஃப் ஆகிட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயும் மறுபடியும் ஆன் ஆகணும். அது அப்படி ஆச்சுன்னா தெர்மாஸ்டாட்டர் நல்லா கரெக்டாக ஆட்டோமேட்டிக் ஆகிட்டுருக்கு, அதாவது சூடானால் கட் ஆஃப் ஆகுது அப்படின்னு. நான் எதுக்கு தண்ணி போடுறேன்னா அது சீக்கிரமாக சில்லுன்னு ஆகணும். அப்போ தான் இந்த வீடியோ பெருசாக போகுதுன்றதுக்காக தண்ணி போட்டேன். நீங்கள் அப்படியெல்லாம் தண்ணி போடாதீங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளுமே அது ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி தான் நான் இங்கே காட்டினேன் இல்லையா, ஒயர் இப்படியும் கனெக்ட் பண்ணலாம். இல்லைன்னா இது பின்னுங்க அந்த கீழே பின்னியும் வச்சு ஷார்ட் பண்ணிவிட்டும் இந்த 2 இடத்துலையும் வச்சு கனெக்ட் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி தான் உங்ககிட்ட 1 டன் இல்லைன்னா மல்டிமீட்டரில் எப்படி செக் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ மல்டிமீட்டர் எடுத்துங்க. சேம் மெத்தட் தான். அதில் எப்படி அந்த எல் பின்னுக்கு ஒரு பின்னையும் கொடுத்துட்டேன். அதே மாதிரி அது கீழே, அது ஆப்போசிட்டில் அது கீழே இருக்கிறது, அதாவது எல்லுக்கு கீழே ஒரு பின் இருக்கு இல்லையா, அந்த பின்னு பாருங்கள் அங்கே கிளிப் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஒயரை கொடுத்துட்டேன். இப்போ அதே மாதிரி தான் இதுலேயும் நான் சூடு பண்ணி பார்க்க போகிறேன். சூடு பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் அது. அதாவது 1 டன்னில் எப்படி செக் பண்ணுறது, மல்டிமீட்டரில் எப்படி செக் பண்ணுறதுன்றதை காட்டுறதுக்காக தான். பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் ஃபுல் 0 தான். அதாவது 1 வந்து அது மல்டிமீட்டரோட ப்ராப்ளம், அது விடுங்க. அது 0 காட்டிங்க. இப்போ அது கட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ மல்டிமீட்டரில் 1 வந்துச்சு பாருங்கள். இது கொஞ்ச நேரம் விட்ட உடனே மறுபடியும் 000 வந்துடும். சாரி 001 வரும். இதுலேயும் அதே மாதிரி தான். ஏன் தண்ணி போடணும்னா சீக்கிரம் ஆடினா தான் அந்த வீடியோ பெருசாக போகக்கூடாதுன்றதுக்காக. ஜஸ்ட் உங்களுக்கு மல்டிமீட்டரில் எப்படி செக் பண்ணுன்றதுக்காக இதை நான் காட்டிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். சேம் இப்படி தான். அதே மாதிரி இந்த நான் ட்ரிப்பு சொன்னேன் இல்லையா, அது அப்பப்போ ட்ரிப் ஆகிட்டே இருந்தால் அந்த தெர்மாஸ்டாட்டரை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது வீக் ஆனாலையும் அப்பப்போ ட்ரிப் ஆகும். அதாவது இந்த கீசர் மட்டும் இல்லை, எல்லா கீசருமே அதையும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த தெர்மாஸ்டாட்டர் அதுதான் மறுபடியும் இங்கே ட்ரிப் சுவிட்சு, அதாவது ஒரு இப்போ நீங்கள் ட்ரிப்பு ப்ரெஸ் பண்ணி விட்றீங்க, ஒரு 10 டேஸுக்குள்ளவே ஒரு 10 டேஸ்க்குள்ளே மறுபடியும் ட்ரிப்பிங் இப்படி ஆகிட்டே இருந்தால் அதோட பிரச்சனை வந்து கீசரோட, அதாவது காயில் இது மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த தெர்மாஸ்டாட்டர் வீக் ஆகிட்டா ட்ரிப் ஆகிட்டே இருக்கும். அதாவது ரேக்கோலில் மட்டும் இல்லை, உங்களோடது ஒரு வேளை இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஏஓ ஸ்மீத்தில் இந்த மாதிரி வரும். இது மறுபடியும் ட்ரிப் ஆகிட்டு இருந்தால் அந்த ட்ரிப்பர் செட்டே மாற்றிடுங்க. ஏன்னா அது போச்சுன்னா தான் அந்த பிரச்சனையை மறுபடியும் ட்ரிப் ஆகும். அதே மாதிரி நார்மல் கீசரில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த சுவிட்ச் மறுபடியும் ட்ரிப் ஆகிட்டு இருக்கும். அப்படி போயிருந்துச்சுன்னா அதாவது இந்த இதுவை மாற்றிடுங்க. எதுக்காக இது சொன்னேன்னா, ஏற்கனவே வேறு வீடியோவில் கேட்டிருந்தார். அதாவது இந்த ட்ரிப்பிங் மறுபடியும் ஆகுது, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. வீடியோ பார்த்து எல்லாருக்கும்